ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹரிலதாஸ் கார்டன். இன்றைக்கி ஒரு அழகான ரோஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் அவலாஞ்சி. அவலாஞ்சிலே பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்குது. ஸ்வீட் அவலாஞ்சி, பீச் அவலாஞ்சி, ஒயிட் அவலாஞ்சி. இன்றைக்கி இது 3மே இருக்குது. நான் 3 பற்றியும் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இன்றைக்கி நம்ம ஸ்வீட் அவலாஞ்சி பற்றி பார்த்துடலாம். ஒரு 4 பாயிண்ட்டாக பார்த்துடலாம். அதாவது எப்படி இதை கண்டுபிடிக்கலாம். அப்புறம் நர்சரிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த செடியை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வாங்கிட்டு வரலாம். 2வது எப்படி பாட் பண்ணலாம். 3வது எந்த மாதிரி ஃபீட் கொடுக்கலாம். 4வது எந்த மாதிரி பெஸ்டிசைட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸ்வீட் அவலாஞ்சி பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி தான். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில் ஒரு பூ தான் இருக்கும். நல்ல ஹெல்த்தி பேஸிலோ இல்லை ஹெல்த்தி ஸ்டெம்மோ வருது அப்படின்னா 4லேருந்து 5 முட்டுக்கள் வரைக்கும் வந்திருக்கு. எனக்குலாம் வந்திருக்கு. ஸோ கொத்தாவுமே இது பூக்கும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிளாக தான் பூக்கும். இதோட பூ மொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீன் ஷேட் இருக்கும். அந்த பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் கொஞ்சம் கலந்துருக்கும். ஸோ அவலாஞ்சினாவே அப்படி தான். பீச் அவலாஞ்சிலையும் சரி, ஒயிட் அவலாஞ்சிலையும் சரி, அந்த பெட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் கலந்துருக்கும். அதை வச்சு தான் நம்ம ஈஸியாக அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இதோட கலரும் பார்த்தீங்கன்னா மைல்டாக பிங்க் கலரில் தான் இருக்கும். அந்த பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி தான் இருக்கும். டார்க் பிங்காக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நல்ல இந்த ரைனி சீசனில் இருக்கிறதுனால நல்ல அந்த கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இதே இந்த வெயில் டைம்லலாம் பூக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த வெள்ளையும் அந்த பிங்க்கும் கலந்தால் எப்படி இருக்கும், லைட் பிங்க் தான் இருக்கும். அந்த க்ரீனும் கலந்து இருக்கும். ஒரு மாதிரி கலரில் இருக்கும். நல்லாயிருக்கும். பூவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். பூத்து 7 நாள் 1 வாரம் வரைக்குமே செடியில் இருக்கும். ஸோ நம்ம செடி ஃபுல்லாகவே அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான், அதாவது பூத்து ஒரு வாரம் வரைக்கும் அந்த செடியில் ஒரு பூ இருக்குன்னா மட்டும்தான் அந்த செடியில் நிறைய பூக்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும். பூத்து 2 நாளில் வாடிடுச்சு அப்படின்னா பூக்க வாடிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு செடியில் பூ இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் அவலாஞ்சி பொறுத்த வரையும் 1 வீக் வரைக்கும் அந்த ஃப்ளவர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்மளுக்கு பூக்களும் நிறைய இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்லாவே வளரக்கூடிய ஒரு செடி. அதாவது நம்ம கிளைமேட்டுக்கு பெஸ்ட்டு, ஹச்டிலே பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் அவலாஞ்சி தான். 3 அவலாஞ்சியுமே சூப்பராக வரும். பூக்களும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்ஸ் பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா கட் பண்ணுறோன்னா, இப்போ பூ இருக்கக்குள்ளே ஒரு பூவை நம்ம பறிச்சிடறோன்னா அதுலேருந்து நியூ க்ரோத் மொட்டு உடனே வைக்கும். ஸோ ரிப்பீட்டடாக நம்மளுக்கு ஃப்ளவர் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நல்ல ஹெல்த்தி ஃபீட் கொடுத்தோம் அப்படின்னா பூக்கள் நல்லா பெருசாகவே கிடைக்கும். நார்மலாக எல்லா நர்சரியிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு செடி தான். கண்டிப்பாக எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம கிளைமேட்டுக்கு நிறைய பேர் கேட்குறது தான், நம்ம கிளைமேட்டுக்கு வருமா, பெருசாக பூக்குமா அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே வரும், பெருசாகவே பூக்கும். ஸோ கண்டிப்பாக அதாவது ஹச்டிலே பெஸ்ட்டு அப்படின்னா நான் அவலாஞ்சி வெரைட்டி தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் இது எப்படி பாட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்க போகிறீங்க, பாட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதோட பாட்டிங் மிக்ஸ் நம்ம நார்மலாக எப்பயும் சொல்கிறது தான். செம்மண், தொழு உரம் 2மே பார்த்தீங்கன்னா சம பங்கு எடுத்துக்கோங்க. இதில் கோகோ பீட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சமாக போடுங்க. மணல் இருந்ததுன்னா மணலும் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மற்ற கிச்சன் கம்போஸ்ட், வெர்மி கம்போஸ்ட் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நடக்குள்ள கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பமண்ணாக்கு போட்டு நடுங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை டெரஸில் தான் வச்சுருந்தேன் 1 இயர். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் பாட்டில் வச்சுருந்தது தான். 1 இயர் நான் பாட்டில் வச்சுருந்து அப்புறம் தான் கிரவுண்டில் வச்சேன். பாட்டில் இருக்கக்குள்ளே பாருங்கள் பூ எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு, பூக்களும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 8 இன்ச் பாட்டில் தான் வச்சுருந்தேன். ஸோ அந்த 8 இன்ச் பாட்டிலே பாருங்கள் எவ்வளோ பூ, அதுவும் பூ நல்லா பெருசாகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் பாட்டில் வைக்கிறீங்கனாலும் சூப்பராகவே பூக்கும். பூ சைஸும் பெருசாக இருக்கும். இதே நீங்கள் கிரவுண்டில் வைக்கிறீங்கன்னா நார்மலாக பள்ளம் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பமண்ணாக்கு போட்டுட்டு நடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நார்மல் ஃபெர்டிலைசர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. 3வது பார்த்தீங்கன்னா ஃபீடு. அதாவது ரோஸ் செடிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தி ஃபீட் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பூக்களும் நிறைய பூக்கும். பூவோட சைஸும் நல்லா பெருசாக இருக்கும். கிளைமேட்டும் இதில் முக்கியம். வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பூவாக இருந்தாலுமே அது சின்னதாக தான் பூக்கும். நல்ல கிளைமேட் இருக்குள்ள கண்டிப்பாக நம்ம நல்ல ஃபெர்டிலைசர், அதாவது ஹெல்த்தி ஃபெர்டிலைசர் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பூக்களும் நிறைய பூக்கும். பூ சைஸும் நல்லா பெருசாகவே பூக்கும். அதுவும் அவலாஞ்சி பொறுத்த வரைக்கும் நல்லாவே நம்ம பொக்கே ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே பூக்கும். நம்ம ஒரு கை அளவுக்கு கூட பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். பூ சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காம்புமே பார்த்தீங்கன்னா நல்லா மொத்தமாக தான் இருக்கும். ஸோ ஃபீடு எவ்வளோக்கு நம்ம ரோஸ் செடிக்கு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரோஸ் செடி பூக்களும் பெருசாக பூக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிளான்ட்டு பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூக்கள். ரோஸஸ்க்கு நிறைய ஃபீட் கொடுத்தா தான் ரோஸ் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாரமும் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க, நான் வீக்லி ஒன்ஸ் ஏதாவது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் என் செடி இப்படியே இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நீங்கள் ஓவர் ஃபெர்டிலைசர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் செடி கருகின மாதிரி ஆகிடும். செடி பட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஹெவி ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க அப்படின்னா, அதாவது டிஏபி கொடுக்குறீங்கன்னா மாதத்தில் ஒரு டைம் கொடுங்க. அந்த மாதிரி புண்ணாக்கு கரைசல் மாதத்தில் ஒரு டைம். இப்போ வந்து அதான் 15 நாளைக்கு ஒரு டைம். இப்போ வந்து 1ஆம் தேதி வந்து நீங்கள் டிஏபி கொடுக்குறீங்கன்னா 15ஆம் தேதி வந்து புண்ணாக்கு கரைசல் கொடுங்க. அப்போ மாதத்தில் ஒரு டைம் வந்துடும். அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் வந்து தொழு உரம் கொஞ்சமாக போட்டு விடுங்க. இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ வீக்லி ஒன்ஸ் நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கிச்சன் கம்போஸ்ட், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் போடலாம். பட் வந்து நீங்கள் டிஏபியே வாரம் வாரம் போடக்கூடாது. ஒரு மாதத்தில் ஒரு டைம் டிஏபி போட்டால் அதுவே போதுமானதாக தான் இருக்கும். கரெக்டாக ஹெல்த்தியாக வந்துடும். ஸோ வந்து நம்ம ஜாஸ்தியாக அதுக்கு வந்து திணிச்சிக்கிட்டே இருந்தாலும் அப்படியே செடி ஒரு மாதிரி ஆகிடும். நீங்கள் இது வீட்டிலே பார்த்தீங்கன்னா அரிசி கலவுற தண்ணி, பருப்பு கலவுற தண்ணி இதெல்லாம் நம்ம டெய்லியுமே கொடுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே நீங்கள் வந்து ஹெவி ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு டைம் கொடுங்க. மாதத்தில் ஒரு டைம் அது வர மாதிரி ரொட்டீனாக வச்சுக்கோங்க. ஜாஸ்தியும் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி போன் மீல்லாம் போடுறீங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் போட்டாவே போதும். ஏன்னா போன் மீல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ரிலீசிங் ஃபெர்டிலைசர் தான். ஸோ நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு நாள் அது ஒரு ஸ்பூன் ஒரு செடிக்கு போட்டு விட்டிங்கனாவே கரெக்டாகவே இருக்கும். ஸோ வந்து ஜாஸ்தி நம்ம கொடுக்கக்கூடாது. கரெக்டாக அந்த டைம் இன்டர்வல் பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. மீனம்லம் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா இலைகள் எல்லாம் பச்சையாக இருக்கும். ஸோ ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதே வேருக்கு ஊற்றி விடுறதா இருந்தால் நம்ம காலையில் ஊற்றி விடலாம். நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து மீனம்லம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த இலைகளும் பச்சையாக இருக்கும், பூச்சி தாக்குதலும் கம்மியாக இருக்கும். இதுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி எந்த பெஸ்ட்டுமே வராது. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். ரொம்ப வெயிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் வரும். ட்ரிப்ஸ் வருது அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருந்தே நீங்கள் கெம் ஒரு வாரம், நீம் ஆயில் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா மீனமிலம் இது 3 மாற்றி மாற்றி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே நார்மலாகிடும். செடியும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து செடியில் பூச்சி இருக்குது இல்லை, பூச்சி இருந்தாலும் இல்லைனாலும் வாரத்துக்கு ஒரு டைமாவது ஏதோ ஒரு பெஸ்டிசைட் வந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் ஜாஸ்தி வராது. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வராது. ஸோ வந்து ஜாஸ்தியானதுக்கப்புறம் நம்ம அடிக்க ஆரம்பிச்சினாலும் அது சீக்கிரம் போகாது. ஸோ வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் பூச்சி இருக்குது இல்லை, வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு பெஸ்டிசைட் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாவே செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி தான். மேக்ஸிமம் எல்லா நர்சரிலையுமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். நீங்கள் கேட்குற மாதிரியே தான் இந்த செடி இருக்கும். செடியும் நல்லா வளரும், பூவும் நல்லா பெருசாக பூக்கும், பூக்களும் நிறைய வைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செடி தான் இந்த அவலாஞ்சி வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.